ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ரெஸ்லிங் சைக்கோ. நான் உங்கள் அசார். இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 3 இன்ட்ரெஸ்டிங்கான ரெஸ்லிங் நியூஸ் தான் பார்க்க போகிறோம். அந்த நியூஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நியூஸ் பார்த்தீங்கன்னா WWE இந்த வருஷம், அதாவது 2021க்குள்ளே பெரிய ஒரு ரிட்டனாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அந்த ரிட்டன் பார்த்தீங்கன்னா ஒரு 4 பேர். அந்த 4 பேருமே இந்த வருஷத்துக்குள்ளே ரிட்டன் வருவாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது. ஸோ அந்த 4 பேரில் யாராச்சும் ஒருத்தவங்க 2021 ஒரு பிக் ரிட்டனாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அது யாரெல்லாம் அப்படிங்கிறத ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜான் மேக்ஸ்லி. ஸோ நிறைய பேர் கமெண்டில் கேட்டுருந்தீங்க டீன் ஆம்ப்ரோஸ் ரிட்டனை பற்றி. ஸோ இப்போதைக்கு அந்த 4 பேரில் டீன் ஆம்ப்ரோஸும் ஒரு ஆள் தான். ஸோ ரிட்டன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கிஸ்டெரிக்கோ, அதுக்கப்புறம் WWE சேர்ந்த 2 ரெஸ்லரு, பிராக் லெஸ்னர், ஜான் சினா. ஸோ இந்த 4 ரெஸ்லரில் யாராச்சும் ஒருத்தவங்க WWE பார்த்தீங்கன்னா இந்த 2021க்குள்ளே வருவாங்களாம். ஸோ ஒரு பெரிய ஒரு ரிட்டனாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த 4 பேரில் யார் வந்தால் நல்லாயிருக்கும், யார் வரணும் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்கு அடுத்தபடியாக பார்க்க போகிற நியூஸ் பார்த்தீங்கன்னா லெஜண்ட் கில்லர் ரேண்டி ஆர்டனை பற்றி தான். அதாவது போன வாரம் ரால பார்த்தீங்கன்னா செய்மஸ் ஓப்பன் சேலஞ்சு விட்டுருப்பார். அதே போல் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய வாரங்கள்லேயும் ஓப்பன் சேலஞ்சு விட போகிறாராம். அப்படி விடும்போது ரேண்டி ஆர்டன் சேலஞ்சு பண்ணி ரேண்டி ஆர்டனுக்கும் செய்மஸ்க்கும் யுனைடெட் ஸ்டேட்ஸ் சாம்பியன்ஷிப் மேட்ச் நடந்து, ஸோ அந்த மேட்ச்சில் நியூ யுனைடெட் ஸ்டேட்ஸ் சாம்பியனை ரேண்டி ஆர்டன் வின் பண்ணுவார் அப்படிங்கிற நியூஸ் வந்திருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா வரக்கூடிய வாரங்களில் தான் நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி நடக்கவும் வாய்ப்பு இருக்குது. அதுக்கு அடுத்த வாரங்களே நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா செய்மஸ்க்கும் ரேண்டி ஆர்டனுக்கும் ஒரு மேட்ச் நடந்து அந்த மேட்ச்சில் நியூ யுனைடெட் ஸ்டேட்ஸ் சாம்பியனை ரேண்டி ஆர்டன் வின் பண்ணுவார் அப்படிங்கிற நியூஸ் இப்போ இருக்குது. ஸோ ரேண்டி ஆர்டன் யுனைடெட் ஸ்டேட்ஸ் சாம்பியனை வின் பண்ணுறதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ வெயிட் பண்ணி பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ ரேண்டி ஆர்டன் யுனைடெட் ஸ்டேட்ஸ் சாம்பியனை வின் பண்ணுறாரா இல்லையா அப்படிங்கிறத. ஸோ அதுக்கு அடுத்தபடியாக கடைசியாக பார்க்க போகிற நியூஸ் பார்த்தீங்கன்னா சம்மர் ஸ்லாம் 2021 ரோமன் ரெயின்ஸோட எதிரி யார், அதாவது ஆப்போனண்ட் யார் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ ரோமனை பொறுத்தவகையில் சம்மர் ஸ்லாம் தாண்டியும் பார்த்தீங்கன்னா யூனிவர்சல் சாம்பியனை வச்சுருப்பாரு அப்படிங்கிற நியூஸ்லாம் இருக்குது. ஸோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸோ அதை பற்றி நம்ம பேச போகிறது இல்லை. ஸோ சம்மர் ஸ்லாமில் ரோமனுடைய ஆப்போனண்ட்டை பற்றி தான் பேச போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸோட சம்மர் ஸ்லாம் ஆப்போனண்ட் ஒரு பெரிய ஒரு ஆப்போனண்ட்டாக தான் இருப்பாங்க, ஒரு பார்ட் டைமாக இருக்கிற ஒரு ரெஸ்லர் தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ஜான் சினா, அப்படி இல்லாட்டி கோல்ட்பர்க்கு, ஸோ அப்படி இல்லாட்டி எட்ஜி, அப்படி இல்லாட்டி பார்த்தீங்கன்னா சேத் ராலின்ஸ், சின்ஸ்கே நாகமரோ. ஸோ இந்த மாதிரி ஒரு ட்ரீம் மேட்சை தான் பார்த்தீங்கன்னா சம்மர் ஸ்லாமில் ரோமனுக்கு ஒரு இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது மேட்ச்சு. ஸோ இந்த சொல்லப்பட்ட ரெஸ்லரில் யார் ரோமன் ரெயின்ஸுக்கு சம்மர் ஸ்லாமில் ஆப்போனண்ட்டாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ உண்மையிலே பார்த்தீங்கன்னா சம்மர் ஸ்லாமில் ஒரு பயங்கரமான மேட்சை தான் பார்த்தீங்கன்னா ரோமனுக்கு இருக்க போகுது. ஸோ ஒரு ட்ரீம் மேட்சாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் ஒரு நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.